வீசிங், ஆஸ்மா, சளி தொந்தரவுகளுக்கு ஒரு எண்ணெய். இந்த எண்ணெய் தடவினா கொசு கடிக்கிறது கம்மியாகும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? தும்பை செடி. தும்பையை தமிழ் மருத்துவத்தில் நுரையீரல் சம்மந்தமான எல்லா பிரச்சனைக்கும் யூஸ் பண்ணுவாங்க. கிராமப்புறங்களில் விஷக்கடிக்கு கூட இதை யூஸ் பண்ணுவாங்களாம். ஓமவல்லி இலை நம்ம சளிக்கெல்லாம் கஷாயமாக போட்டு குடிப்போம். இது உடம்புக்கு சளிக்கு முக்கியமாக இது ரொம்ப நல்லது. வேப்ப இலை கிருமி நாசினி, அதே மாதிரி இது பூச்சிகளை கிட்டையே வரவிடாது. துளசி சளியை சரி செய்யும். துளசியும் இந்த ஓமவல்லியோட ஃப்ளேவர், அந்த ஸ்மெல் இந்த எண்ணெயில் ரொம்ப நல்லா இறங்கியிருக்கும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு எண்ணெய்க்கு இந்த 4 இலையும் ஒரு கைப்பிடி நல்லா அலசி காய வச்சு மிக்சியில் அரைச்சிக்க போகிறோம். ஈரப்பசை இருக்கக்கூடாது. இது தண்ணி விடாமல் நம்ம எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு இதை அரைச்சிக்கலாம். செக்கு தேங்காய் எண்ணெய் 1 கப் எடுத்துக்கோங்க. அதை அடுப்பில் வச்சு சூடு பண்ணணும். அரைச்சி வச்சிருக்கிற இலையை நம்ம இதோட சேர்த்துக்க போகிறோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு அந்த பச்சை கலர்லாம் மறைஞ்சு போய் நல்லா டார்க் க்ரீன், அதாவது கிட்டத்தட்ட ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம மிதமான சூட்டில் காய்ச்ச போகிறோம். குளிர் காலத்தில் சளி பிடிக்கும், அந்த மாதிரி ஆஸ்மா, வீசிங் இருக்கிறவங்க இதை ரெகுலராக யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு மென்தால் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும்னா நீங்கள் அது கூட கொஞ்சமாக இந்த எண்ணெயோட சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். சலசலப்பு சத்தம் ஒரு 2-3 நிமிஷத்தில் குறைய ஆரம்பிக்கும். இந்த இலையோட கலர் நல்லா டார்க் க்ரீன் கலரில், ஸ்லைட் ப்ரௌன் கலரில் மாறும். அந்த நேரத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சிடலாம். வடிகட்டி ஒரு கிளாஸ் ஜாரில் எடுத்துக்கலாம். பிறந்த குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த எண்ணெய் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். கழுத்து, காதுக்கு பின்புறம், நெஞ்சு, முதுகுலெல்லாம் இந்த எண்ணெயை தேய்ச்சி விடலாம். வேப்ப எண்ணெயோட தேங்காய் எண்ணெய் கலந்து தடவிக்கிட்டா கொசு கடிக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இந்த எண்ணெயில் நம்ம வேப்பில போடுறதுனால இந்த எண்ணெய் தடவும் போது கொசு கடிக்கிறது கம்மியாக இருக்கும். இந்த டிப்பை ஷேர் பண்ண சங்கீதாக்கு தேங்க்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.